Hello friends, welcome back to our channel PETZZZ TAMIZHA. இந்த வீடியோல நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் பத்தி தான் பார்க்க போறோம். சோ அது என்னன்னு கேட்டிங்கனா நம்ம ஃபார்ம்ல இருக்கிற ஒரு காக்டெயில் பேரோட சிக் ரிசல்ட் பத்தி தான் பார்க்க போறோம். சோ நாங்க எதிர்பார்க்காத விதமா அந்த பேர்ல இருந்து கம்ப்ளீட்டா டிஃபரண்டான ரெண்டு சிக்ஸ் வந்திருக்கு. சோ அத பத்தின டீடைல்ஸ் தான் இந்த வீடியோல நான் உங்கள்ட்ட ஷேர் பண்ண போறேன். நீங்களே யோசிச்சு பாருங்களேன். காக்டெயில் பேர்ல மேல் அண்ட் ஃபீமேல் ரெண்டுமே கிரே மியூட்டேஷன் காக்டெயில் தான். அது வர்ற சிக்கு எப்படி இருக்கும்? ஒன்னு கிரேவா இருக்கணும், இல்லைனா ரேராக லுட்டினோவாக கூட இருக்க வாய்ப்பு இருக்குது. பட் இந்த ரெண்டு மியூட்டேஷனுமே இல்லாமல் கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட்டான ஒரு மியூட்டேஷன் இருந்துச்சுன்னா நமக்கு ஆச்சரியமாக இருக்குமா இல்லையா? ஸோ அதே மாதிரி தான் நம்ம ஃபார்ம்லேயும் நடந்திருக்கு. ஸோ அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ நீங்களும் காக்டெயில் வளர்க்குறீங்க, உங்கள்கிட்ட இருக்க காக்டெயில் பேரை எப்படி கரெக்டாக பேர் பண்ணுறது, எப்படி பேர் பண்ணால் டிஃப்ரெண்ட்டான சிக்கை எடுக்கலாம் அப்படின்னு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. புதுசாக காக்டெயில் வாங்கி வளர்க்கணும் அப்படின்னு நீங்கள் ஐடியா பண்ணியிருந்தீங்கன்னா மறக்காமல் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்ககிட்ட காக்டெயில் எல்லா மியூட்டேஷனுமே அவைலபிளாக இருக்குது. செமி அடல்ட் ப்ரீடிங் பேர் இந்த மாதிரி எல்லா வகையான காக்டெயிலும் இருக்குது. முக்கியமாக காக்டெயில் ஹேண்ட் ஃபீடிங் சிக் வாங்கி நீங்கள் ஹேண்ட் டேர்ம் பண்ணணும்னு நினச்சிங்கனாலும் மறக்காமல் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்களை எப்படி காண்டாக்ட் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட வாட்ஸ்அப் அண்ட் டெலகிராம் குரூப் லிங்க் இருக்கும். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிட்டு எங்களை நீங்கள் ஈஸியாக காண்டாக்ட் பண்ணலாம். நாங்கள் இருக்கிறது மதுரை. ஸோ நீங்களும் மதுரையில் இருந்தீங்கன்னா பேர்ட்ஸை ரொம்பவே சீக்கிரமாக வாங்கிக்கலாம். ஒருவேளை நீங்கள் வெளியூரில் இருந்தீங்கன்னா எங்களால் டிரான்ஸ்போர்ட் பண்ண முடியாது, நீங்கள் மதுரை வந்து தான் வாங்கிக்கணும். இப்போ நீங்கள் பார்த்துக்கிருக்க இந்த பேரோட சிக் ரிசல்ட்டை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம டிஸ்கஷன் பண்ண போகிறோம். ஸோ மேல் பேர்டும் கிரே மியூட்டேஷன் தான், ஃபீமேல் பேர்டும் கிரே மியூட்டேஷன் தான். ஸோ கேஜோட ஓரத்தில் பானை கட்டியிருக்கோம். பானையில் மொத்தம் 2 சிக்கு இருக்குது. அதாவது 3 சிக்கு ஹேட்ச் பண்ணிச்சு. அன்ஃபார்ச்சுனேட்லி ஒரு சிக்கை அதால் காப்பாற்ற முடியல. ஸோ 2 சிக்கு இப்போ நல்லா க்ரோத் ஆகிக்கிட்டே இருக்குது. ஸோ சிக்கை வந்து நான் உங்களை கடைசியாக காட்டுறேன். அதுக்கு முன்னாடி நம்ம பேரண்ட்டை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நம்ம காக்டெயில் வாங்கும்போது நம்ம வாங்குகிற காக்டெயிலோட பேரண்ட் என்ன மாதிரி இருக்குது, என்ன மியூட்டேஷனில் இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்து வாங்கணும். இதுவே நீங்கள் வந்து பெட் ஷாப்பில் வாங்கினீங்க அப்படின்னா உங்களால் பேரண்ட்டை பார்க்க முடியாது. ஜஸ்ட்டு நீங்கள் வந்து கலரு அல்லது மியூட்டேஷன் பார்த்து மட்டும்தான் பேர்டை வாங்கிட்டு வருவீங்க. பட் கண்டிப்பாக உங்களால் அதோட பேரண்ட்டை பார்க்கவே முடியாது. ஸோ இந்த ரீசன்னால தான் மோஸ்ட்லி எல்லாருமே ஃபார்மில் வாங்குவாங்க. ஸோ நீங்கள் ஃபார்மில் போய் வாங்கினீங்க அப்படின்னா நம்ம வாங்க போகிற காக்டெயில் என்ன மியூட்டேஷனில் இருக்குது, அதோட பேரண்ட் என்ன மியூட்டேஷனில் இருக்குது அப்படின்னு நம்ம நல்லாவே பார்த்து வாங்கலாம். ஸோ இந்த மாதிரி பார்த்து வாங்குறதுனால நமக்கு என்ன ஒரு ப்ளஸ் அப்படின்னா அதோட சிக்கை வந்து நம்ம இப்படி தான் இருக்கும், இந்த மாதிரி வரும் அப்படின்னா நம்மளால் ப்ரிடிக்ட் பண்ண முடியும். சப்போஸ் நம்ம வாங்குகிற காக்டெயில் வந்து எல்லோ கலராக இருக்கும், ஆனால் அதுக்கிட்டேருந்து வர்ற சிக்கு கிரேவாக இருக்கும். ஸோ இதுக்கு என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கின அந்த எல்லோ கலரோட பேரண்ட் ஒரு வேளை கிரேவாக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி பேரண்ட்டை பார்த்து வாங்கினா தான் நம்ம வந்து சிக் ரிசல்ட்டே ப்ரிடிக்ட் பண்ண முடியும். என்னடா அது சம்மந்தமே இல்லாமல் திடீர்னு இதை சொல்கிறேன் அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். பட் போக போக உங்களுக்கே புரியும். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம மேல் பேரண்ட்டை பற்றி பார்த்துடலாம். மேல் பேரண்ட்டு பார்க்குறதுக்கு நார்மலாக ஒரு கிரே மாதிரி தான் தெரியும். பட் இதோட பேரண்ட்டை நான் காமிச்சேன்னா உங்களுக்கே ஷாக்காக இருக்கும். நீங்களே பாருங்களேன், இதுதான் இதோட பேரண்ட்டு. ஸோ மேல் ஃபீமேல் ரெண்டுமே லுட்டினோவில் இருக்குது, லுட்டினோ அண்ட் லுட்டினோ பேர்ல். ஸோ இந்த பேரண்ட்டுக்கு இறங்குனது தான் நம்ம பார்த்தோம் பார்த்தீங்களா அந்த மேல். என்ன தான் இந்த பேர்டு வந்து கிரேவாக இருந்தாலும் இதோட பேரண்ட் வந்து லுட்டினோ பேர்ல்னால அதோட ஜீன் வந்து கண்டிப்பாக இந்த பேர்டுக்குள்ளேயும் இருக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம ஃபீமேல் பேரண்ட்டை பற்றி பார்த்துடலாம். இந்த ஃபீமேல் பேரண்ட்டு பார்க்குறதுக்கு நார்மலாக ஒரு கிரே மாதிரி தான் தெரியும். ஆனால் மேல் பேர்டை கம்பேர் பண்ணும்போது இந்த ஃபீமேல் கிரே வந்து ரொம்பவே ஒரு ஸ்பெஷலானதுன்னு கூட சொல்லுவேன். நீங்கள் நார்மலாக இருக்கிற கிரேக்கும் இந்த கிரேக்கும் ஒரு சின்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதை நீங்கள் நல்லா அப்சர்வ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கே தெரியும். இல்லை நிறையா காக்டெயில் நீங்கள் வளர்த்துருந்தீங்கன்னா உங்களாலே கண்டுபிடிக்க முடியும். நார்மல் கிரே ஃபீமேல் எப்படி இருக்கும்னா டாப் டு பாட்டம் வரையுமே கிரேவாக தான் இருக்கும். பட் இந்த கிரேவை நீங்கள் நல்லா ஒத்து பார்த்தீங்க அப்படின்னா அதோட பின்மண்டை இருக்குது பார்த்தீங்களா, அதாவது அந்த குடும்பிக்கு பின்னாடி இருக்கிற பகுதியில் லைட்டாக வந்து ஒரு எல்லோ ஷேட் அடிச்சிருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வச்சுருக்க கிரேவோட மண்டையில் இந்த மாதிரி எல்லோ ஷேட் அடிச்சிருச்சு அப்படின்னா அப்போ அந்த கிரே பேர்ட் கொஞ்சம் ஸ்பெஷல்னு கூட சொல்லலாம். ஏன்னா இது நார்மலான கிரே கிடையாது. ஒயிட் ஃபேஸ் பேரண்ட்டுக்கு ஒரு கிரே இறங்குச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி தான் அந்த கிரே வந்து பார்க்குறதுக்கு இருக்கும். ஏன்னா இந்த ஃபீமேலோட பேரண்ட்டுமே வந்து ஒயிட் ஃபேஸ் அண்ட் லுட்டினோ தான். ஸோ ஒயிட் ஃபேஸ் கிட்டேருந்து வந்த கிரே தான் இது. ஸோ இந்த மாதிரி ஒயிட் ஃபேஸ் கிட்டேருந்து கிரே வந்துச்சு அப்படின்னா பார்க்குறதுக்கு இப்படி தான் இருக்கும். அதாவது நல்லா நோட் பண்ணிக்கோங்க, அந்த கொண்டை இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு பின்னாடி இருக்க தலையில் எல்லோ கலர் ஷேட் அடிச்சிருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு கிரே ஃபீமேல் இருந்துச்சு அப்படின்னா தயவு செஞ்சு கட்டாயம் அந்த ஃபீமேலை நீங்கள் சூஸ் பண்ணி வாங்கிடுங்க. ரொம்பவே ஸ்பெஷல்னு கூட சொல்லலாம்.
ஸோ இப்போ ஓவராலாக நம்ம பேரண்ட்டை பற்றின டீட்டெயில்ஸை பார்த்தாச்சு. ஸோ ஸ்டார்டிங்கில் நீங்கள் பார்த்ததுமே என்னடா இது நார்மலான கிரே தானே ரெண்டும் அப்படின்னு நினச்சிருப்பீங்க. பட் நான் அதோட பேரண்ட் லைனை சொன்னதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு சின்ன ஐடியா கிடச்சிருக்கும். ஸோ இப்போது நம்ம இந்த பேரோட சிக்கு ரிசல்ட்டை பற்றி பார்க்கலாம். நம்ம ஃபார்மில் மோஸ்ட்லி பாக்ஸ் இது வரைக்கும் யூஸ் பண்ணதே இல்லை. எல்லா பேருக்குமே பானை தான் யூஸ் பண்ணிக்கிருக்கோம். ஸோ அதே மாதிரி இந்த பேருமே பானையில் தான் வந்து சிக்கு ரிசல்ட் ஆகிருக்கு. நான் முதல்ல சொன்ன மாதிரி மொத்தம் 3 சிக்கு கொடுத்துச்சு. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அதால் ஒரு சிக்கை காப்பாற்ற முடியல. ஸோ பேலன்ஸ் இருக்க 2 சிக்கு என்ன வெரைட்டியில் இருக்குதுன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க எடுத்து பார்க்கலாம். செகண்ட் சிக்கை எடுக்கலாம். இது வந்து ஒரு லுட்டினோ பேர்ல் சிக்கு. ஸோ இதை பார்த்தோன்னே உங்களுக்கே தெரியும் இது கிரே பேரண்ட் தான். பட் எதனால லுட்டினோ பேர்ல் சிக்கு கொடுத்துருக்கு அப்படின்னு உங்களுக்கு தெரியும். ஏன்னா அதோட பேரண்ட் லைனை பற்றி நான் உங்களுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தேன். ஸோ ஒருவேளை நீங்கள் ஸ்கிப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் மறுபடியும் இருந்து கூட மெதுவாக பாருங்கள். ஸோ அப்படின்னா தான் உங்களுக்கு தெளிவாகவே புரியும். அடுத்து நம்ம ஃபஸ்ட்டு சிக்கை பற்றி பார்க்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் 2வது சிக்கை விட மொதல் சிக்கு ரெண்டுமே ஸ்பெஷல்னு கூட நான் சொல்லுவேன். ஏன்னா நான் கூட அப்படி எதிர்பார்க்கல இந்த மாதிரி சிக்கு வரும்னு. ஸோ இப்போ நம்ம ஃபஸ்ட்டு சிக்கை பார்க்கலாம். இதோட கலரை பார்த்தாலே உங்களுக்கே தெரியும் எவ்வளோ வந்து அந்த எல்லோ கலர் அதிகமாக இருக்குன்னு. செகண்ட் சிக்கோட ஃபஸ்ட்டு சிக்குக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது. அந்த எல்லோ கலர் செகண்ட் சிக்கில் இருக்கிறத விட ஃபஸ்ட்டு சிக்கில் எவ்வளோ அதிகமான கலர் ஆட் ஆகிருக்குன்னு உங்களுக்கே தெரியும். ஸோ ஃபஸ்ட்டு சிக்கு என்ன மியூட்டேஷன் பார்த்தோம்னா லுட்டினோ பேர்ல் பைடு. அதாவது அந்த பேர்ல் மார்க்கிங் இருக்குது பார்த்தீங்களா, வரி வரியாக டாட்டா, அது வந்து 2 ரெக்கையில் மட்டும்தான் இருக்கும். அதுவும் ஃபுல் ரெக்கையில் இல்லாமல் பாதி ரெக்கையில் மட்டும் இருக்கும். அதுக்கப்புறம் நடுவில் இருக்க அந்த முதுகு ஃபுல்லாகவே எதுவுமே இருக்காது, ஃபுல் எல்லோவாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா லுட்டினோ பேர்ல் பை. ஸோ 2 சிக்குமே ஹெல்த் வைஸாக ரொம்பவே சூப்பராக இருக்குது. எந்த ஒரு டேமேஜுமே இல்லை. சிக்குக்கு நல்லாவே பேரண்ட்லாம் ஃபீட் பண்ணியிருக்கு. அதுக்கப்புறம் அதோட கால் ரெக்கை இந்த மாதிரி எல்லா இடமுமே வந்து ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்குது. எந்த ஒரு குறையுமே இல்லை. ஸோ இதை பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கே அந்த டிஃப்ரென்ஸ் தெரியும். செகண்ட் சிக்குக்கும் ஃபஸ்ட்டு சிக்குக்கும் எவ்வளோ ஒரு பெரிய வித்தியாசம் இருக்குதுன்னு. 2வது சிக்கு லைட் எல்லோவாக இருக்குது, லுட்டினோ பேர்ல். இதே நம்ம ஃபஸ்ட்டு சிக்கு எடுத்து பார்த்தோம்னா அந்த எல்லோ கலரே ரொம்ப அதிகமான கான்ட்ராஸ்டில் இருக்குது. பேர்ல் பைடு. ஸோ 2 சிக்குமே கம்ப்ளீட்டான டிஃப்ரெண்ட்டாக வந்திருக்கு. ஸோ நாங்கள் கூட வந்து பைடு தான் கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தேன். ஏன்னா லாஸ்ட்டு கிளச்சில் வந்து பைடு தான் கொடுத்துச்சு. பட் இந்த தடவை பைடே இல்லை, 2மே பேர்ல். ஒன்று லுட்டினோ பேர்ல், இன்னொன்று வந்து லுட்டினோ பேர்ல் பைடு. இந்த பேரண்ட்டோட சிக்கு ரிசல்ட்டை பார்த்ததுமே நான் வந்து இந்த கண்டென்ட்டை நம்ம யூடியூப்பில் சொல்லியே ஆகும் நான் முடிவு பண்ணிட்டேன். ஸோ அதனால தான் வந்து ஃபுல் டீட்டெயில்ஸுமே நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். பேரண்ட் என்ன மியூட்டேஷனில் இருக்குது, பேரண்ட்டோட பேரண்ட் என்ன மியூட்டேஷனில் இருக்குது, பட் அதோட சிக்கெலாம் எதனால் இப்படி டிஃப்ரெண்ட்டாக வந்திருக்கு, இந்த மாதிரி கம்ப்ளீட்டான டீட்டெயில்ஸ் உங்ககிட்ட ஃபுல்லாகவே சொல்லிட்டேன். ஸோ இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கே ஒரு ஐடியா கிடைக்கும். நம்ம காக்டெயிலை பேர் பண்ணும்போது என்னென்ன மியூட்டேஷனில் பேர் பண்ணுறது, அந்த பேரோட பேரண்ட்டை எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு வாங்கணும். ஸோ இந்த மாதிரி நான் நிறைய விஷயம் சொல்லியிருந்தேன். நீங்களும் காக்டெயில் வளர்க்குறீங்க, உங்களுக்கும் டிஃப்ரெண்ட்டான சிக்கு வேணும் அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் இருந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதோட பேரண்ட் லைன்லாம் எப்படி இருக்குன்னு செக் பண்ணி பேர்டு வாங்க. ஸோ கண்டிப்பாக ஒரு பெஸ்ட்டான சிக்கு ரிசல்ட்டே கிடைக்கும். இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங் டாப்பிக்கோட நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம பெட்ஸ் தமிழா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.